மாதிரி பண்ணி இந்த அலாரம் வர்றதுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிங்கிள் நாக் சிஸ்டம். அதாவது ஒரு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் ஃபயர் அலாரம் வர மாதிரி எல்லாருமே பண்ணுவோம். சில இடத்துல சில கேஸில் 2 டிடெக்டர் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் ஃபயர் அலாரம் சென்ட் ஆகும். ஃபஸ்ட்டு டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ப்ரீ அலாரமாக வரும். செகண்ட் டிடெக்டர் ஆக்டிவேட் ஆகும்போது தான் ஃபயர் அலாரமாக வரும். ஸோ அது ஜென்ரலாக நிறைய இடத்துல பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் இந்த மாதிரி ஃபால்ஸ் அலாரம் ட்ரூ அலாரம்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சிங்கிள் நாக்கு டபுள் நாக்கு போட்டிருந்தாலும் அது ட்ரூ அலாரமாக தான் கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகிட போகுது. பட் ஃபால்ஸ் அலாரம் அவாய்ட் பண்ணால் டபுள் நாக் நீங்கள் வந்து செட்டிங்ஸ் வந்து நீங்கள் ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணி வச்சிங்க அப்படின்னா, ஸோ அந்த அன்வான்ட் ஃபால்ஸ் அலாரத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். திஸ் இஸ் ஒன் ஆஃப் த வே வித் ரெஸ்பெக்ட் டு செட்டிங்கில் சேஞ்ச் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ அலாரம் ப்ரீ அலாரம் உங்களுக்கு தெரியும். ஸோ அலாரம்னா ஃபயர் அதாவது அதுதான் வந்து உங்களுக்கு ஃபயர் அலாரமாக கிரியேட் ஆகுறது. ப்ரீ அலாரம்னா அந்த அலாரம் வர்றதுக்கு முன்னாடி சம் சேஞ்சஸ் இருக்குது, அந்த டிடெக்டரில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அந்த டிடெக்டரில் ஏதோ ஒரு ஏர் சேஞ்ச் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது